வெல்கம் பேக் டு த சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் பார்த்தோம் அப்படின்னா சூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் ஒன் ஆஃப் த ஓல்டஸ்ட் ஷிப் பில்டிங் ஷாப்பில் அந்த ஷாப்னு சொல்கிறேன் அந்த ஒரு கம்பெனியில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ அது பக்கத்தில் ஒரு பழைய காலத்து ஷிப் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடிலாம் முழுக்க மரத்தால் செய்யப்பட்ட ஒரு படகு வந்து சர்வீஸை அதோட வாழ்நாள் லைஃப்பை முடிச்சுட்டு இங்கே கொண்டு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப உடஞ்சி சிதிலமடைந்து இங்கே கிடக்குது. இதிலே ஒரு புதுமையான விஷயம் என்ன பார்த்தோன்னா, இந்த ஒரு பழைய காலத்து படகுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து மெக்கானிக்கல் இன்ஜின் வச்சு இயக்கக்கூடிய ஒரு படகு. இதோட ப்ரொப்பலர் இல்லை ஆக்சுவலாக. இதோட வெளியே போய் நம்ம அவுட் சைடில் பார்த்தோம், அதோட ஷாஃப்ட் மட்டும் தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா இதுதான் அதோட இன்ஜின். அண்ட் இது வந்து ஒரு பயணிகள் படகு மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுங்கெல்லாம் ஃபுல்லாக சீட்டு பெஞ்சு போட்டிருக்காங்க. இதில் வேறு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. இதில் இங்கே ஒரு டேங்க் இருக்குது, வாட்டர் டேங்க்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு டேங்க் இருக்குது, ஃபியூல் டேங்க்னு நினைக்கிறேன். அப்புறம் இதோட பின்பகுதி அந்த ஷிப்போட அண்டர் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது. ஸோ இதில் வேறு எந்த ஒரு விஷயங்களுமே சொல்கிறதுக்கு இல்லை. இதில் முழுக்க அந்த பழமையான விஷயங்கள் மட்டுமே இருக்குது. அண்ட் இதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுவேன். பை.